இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறதுனா யோகாசனம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ். அதனால எந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் வராதுன்னு நம்ம பார்க்குறோம். அதனால யாருக்காவது மூச்சு அடைச்சி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சரியாயிடும். அடுத்தது அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம், இது மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் குறைஞ்சிடும். இப்போ அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ்க்குள்ளே போகலாம். இந்த எக்ஸசைஸ் பேர் பிராணாயாமம். அதே மாதிரி தான் உட்காரணும். டைஜஷன் ப்ராப்ளம் கூட கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி உட்காந்து பாருங்க. இது மாதிரி கட்டை விரல் முன்னாடி 2 விரல் மூடிக்கிட்டு 3வது விரலை நம்ம விடும்போது 3வது விரல் வச்சு மெதுவா விடணும். இறுக்கி பிடிச்சிக்கணும். இன்னொரு கையில சின்முத்ரா பாருங்க. இது சின்முத்ரா. இதே மாதிரி 5 டைம் இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் நிறைய வரும். இது மாதிரி சினிமாலெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த ஜாம்பி சினிமாலெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு இந்த பொண்ணுக்கு. அது மாதிரி அதே மாதிரி உங்களுக்கும் டெய்லி செஞ்சாங்கன்னா ஒரு நாளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிட்டே இருக்கணும். சரி, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.